பார்க்க போகிறது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்டு மொபைல்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. யூஸ்டு மொபைல்ஸ் அப்போ ரொம்ப நாள் யூஸ் பண்ணாதா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா யூஸ்டு மொபைல்ஸ் வந்து 1 மந்த் கிட்ட யூஸ் பண்ண வரைக்குமே வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஷோரூம்லேலாம் வந்து பார்த்திங்கன்னா டெமோ பீசஸும் விற்பாங்க. அந்த மாதிரி மொபைல்ஸும் இங்கே வந்து இருக்குது. இப்போ ஓவர் வியூவாக பார்த்துக்கோங்க. மொபைல்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் என்ன மாடல் கேட்டு போனாலும் அங்கே வந்து கிடைக்கும். அந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இல்லை நீங்கள் கேட்டு போன மாடல் வந்து இல்லை அப்படின்னாலும் 2-3 டேஸில் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இங்கே மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஐஃபோன் எல்லாம் வந்து அவ்வளோ மாடல்ஸ் வச்சுருக்காங்க. என்னென்ன மாடல்ஸ் வந்து இப்போ மார்க்கெட்டில் இருக்கோ எல்லா மாடல்ஸுமே வச்சுருக்காங்க.